வெல்கம்ஸ் டு மாருதிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம தட்டி போட்ட நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நாட்டுக்கோழி வாங்கி வச்சிருக்கோம், க்ளீன் பண்ணி. இப்போ இந்த நாட்டுக்கோழியை எடுத்து ஒரு ஆட்டுக்கல்லுக்குள்ள போட்டு நல்லா தட்டிக்கங்க. அதோட ஜூஸ் எல்லாம் லைட்டா வெளியில வர அளவுக்கு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்குவோம். எல்லாத்தையுமே இது போல நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் இப்படி தட்டுறோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவரா சூப்பரா இருக்கும் குழம்பு. இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இது போல எல்லாத்தையுமே தட்டி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, மல்லித்தூள், ஜீரகம், சோம்பு, மிளகெல்லாம் வறுத்து அரைச்ச மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ், சுத்தமான நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் வச்சு எடுத்து வச்சிருக்க சுத்தமான நல்லெண்ணெயை சேர்த்து நல்லா காய விட்டுக்கோங்க. இன்னும் நல்லா காஞ்சதும் சோம்பு, பட்டை, சீரகம், ஏலக்காய், கடல் பாசி, இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதை எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமா வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் இன்னைக்கு கம்மியான குவான்டிட்டியில இஞ்சியும் அதோட டபுள் மடங்கா பூண்டும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். அது மாதிரி சேர்த்துக்கங்க, அப்பதான் நல்லா வாசனையா இருக்கும் நாட்டுக்கோழி குழம்புக்கு. இதையும் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம 2 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த 2 தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமா வதங்கிறதுக்காக இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு கரைஞ்சி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம தட்டி எடுத்து வச்சிருக்க நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தண்ணியெல்லாம் எதுவும் ஊத்தாதீங்க. சிக்கன்ல இருந்தே தண்ணி விட்டு வரும். அந்த மாதிரி விட்டு வர வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம சிக்கன்ல கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றவே இல்லை. இந்த சிக்கன்ல இருந்து இவ்வளவு தண்ணி நமக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல இந்த குழம்புக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்காக ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரக சோம்பு வறுத்து அரைச்ச பொடி, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, கலருக்காக 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இதையும் போட்டு இந்த சிக்கனோட நல்லா பெரட்டி மசாலாவோட பச்சை வாசனை போற அளவுக்கு இதுலயே பெரட்டி எடுத்துக்கலாம். இப்ப இந்த
இந்த சிக்கன் வந்து நமக்கு கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு தண்ணி குழம்பா தான் செய்ய போகிறேன். அதுக்காக நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். பொதுவாக நாட்டுக்கோழி குழம்பு தண்ணியாக வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் நிறையா தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம வந்து குக்கரை மூடி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்மளோட சிக்கன் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. சிக்கன்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு சுட சுட சாதம், இட்லி, தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and nature sing.